Good morning, sisters. Good morning, sir. So, இன்னைக்கு நியூ பேட்ச்ல தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு 4 to 6 மெம்பர்ஸ் இருக்கீங்க. ஓல்ட் பேட்ச்ல 2 பேர் இருக்கீங்க. அதனால வந்து ஃபர்ஸ்ட் உங்களை வெல்கம் பண்ணி கிளாப் பண்ணலாமா? ஓல்ட் சிஸ்டர்ஸ். ஓகே, உங்களை வெல்கம் பண்ணுறோம் கிளாஸ்க்கு. சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செவிலியரா மருத்துவரா நம்ம வந்து பேஷண்ட் கிட்ட இருந்து என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. பேஷண்ட் ஃபர்ஸ்ட் எதுக்கு நம்மகிட்ட வராங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய எதுக்காக வராங்க? அவங்களுக்கு உடம்புக்கு ஏதோ முடியல அப்படின்றதுக்காக வராங்க. அதுக்காக தான் ஹிஸ்ட்ரி டேக்கிங் ஏரியாவில் என்ன எழுதியிருக்கு? வில்லியம் மாஸ்டரோட வரிகள் என்ன எழுதியிருக்கு? செகப்பு போர்டில் கேள் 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 போட்டிருக்கா? என்ன படிச்சிங்களா ஃபுல்லாக? லிசன் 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 டு யுவர் பேஷண்ட். உங்கள் நோயாளி கிட்ட நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். அவர் தன்னுடைய நோயின் குறியை டயக்னோசிஸை சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஹிஸ்ட்ரி டேக்கிங்கோட முடிவில் நம்ம வந்து பேஷண்ட்டோட நோயை நம்ம தீர்க்க முடியல, நோயை கண்டறிய முடியல அப்படின்னா அது வந்து நோயாளியோட இயலாமை இல்லை, அது யாரோட இயலாமை? அந்த மருத்துவரோ செவிலியரோட இயலாமை. நம்ம வந்து அவங்களோட கஷ்டத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அப்போ அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு சில ஹிஸ்ட்ரி டேக்கிங்கில் சில பாயிண்ட்ஸ் தெரியணும். ஸோ ஒரு ஜென்ரலாக ஒரு பேஷண்ட்டை அனுப்பும் பொழுது நமக்கு என்னென்னலாம் தெரியும்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பேஷண்ட் வராங்க. அந்த பேஷண்ட் கிட்ட வந்து நம்ம ஹிஸ்ட்ரினா மருத்துவ வரலாறு. அந்த ஹிஸ்ட்ரி எடுத்த பிறகு கம்ப்ளைண்ட்ஸ், அவங்கக்கிட்ட அவங்களுடைய தொந்தரவுகள், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கம்ப்ளைண்ட்ஸ் முடிஞ்ச பிறகு இன்ஸ்பெக்ஷன் ரொம்ப முக்கியம். இன்ஸ்பெக்ஷன்னா பார்வையிடுதல். இந்த இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் படுக்க வச்சோ உட்கார வச்சோ நம்ம பார்க்கணும். அப்போ அதுக்கு பேர் என்னன்னா இன்ஸ்பெக்ஷன். அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன்னா அவங்கள தொட்டு பார்த்தல். இன்ஸ்பெக்ஷன்ல நாம தொட்டு பார்க்க மாட்டோம். இன்ஸ்பெக்ஷன்ல மேலாப்புல அப்படியே பார்ப்போம். எக்ஸாமினேஷன்னா படுக்க வச்சு அவங்க வயிறு அழுத்தி பார்க்கறது. ஒரு கட்டி இருக்குது அப்படின்னா அந்த கட்டியை மேலும் கீழுமா நகர்த்தி பார்க்கறது. அப்போ அந்த கட்டியில வந்து கொழுப்பு கட்டி இருக்கா, இல்லை சீல் இருக்குதா, அதை ஓப்பன் பண்ணா தண்ணியா வருமா, இல்லை அதை ஓப்பன் பண்ணா கட்டியா வருமா அப்படிங்கிறத நம்ம தொட்டு பார்த்தா தெரியும். ஓகேவா? இது ஏன்னா இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நோயாளி வருவாங்க, நோயாளி கிட்ட உட்கார்ந்து நம்ம அவங்களுடைய வரலாறு ஹிஸ்டரியை கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை கேட்கணும். அவங்க வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, பின்மண்ட வலி இருக்குது, இல்லை வந்து ஏஞ்சி உட்காந்தாலே தலை சுற்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட்ஸை நம்ம கேட்டுக்கணும். கேட்ட பிறகு இன்ஸ்பெக்ஷன், அதை பார்வையிடணும். அப்புறம் வந்து எக்ஸாமினேஷன், தொட்டு பார்க்குறதோ டார்ச் அடிச்சு. இப்போ நீங்கள் ஒரு நாள் நேற்று வந்துருந்தே கொஞ்சம் நேரம் இருந்துருக்கீங்க கூட, அப்போ அதை டார்ச் அடிச்சு பார்த்து காதை டார்ச் அடிச்சு பார்க்குறோம், கண்ணை பார்க்குறோம், வாயில பார்க்குறோம். அந்த மாதிரி இன்ஸ்பெக்ஷன் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு பர்கஷன் அப்படின்னா என்னன்னா தட்டி பார்க்கறது. சில சமயம் வயிற்றை நம்ம டேப் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சில சமயம் டொங் டொங்குன்னு கேட்கும், சில சமயம் தொப்பு தொப்புன்னு கேட்கும். அது பேர் ரெசனன்ட், நான் ரெசனன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ரெசனன்ட் அப்படின்னா ஒரு சத்தம் வாய்ந்த தும் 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 தும்னு கேட்கும். உள்ள காற்று இருந்தா அது ரெசனண்டா கேட்கும். காற்று இல்லை அப்படின்னா நான் ரெசனன்ட். இது வந்து நீர், கட்டி, சீல், சிறுநீர் உள்ள ஏதாவது அடைச்சிருந்தா, இல்லை மலம் அப்படி ஏதாவது அடைச்சிருந்ததுன்னா அது வந்து நான் ரெசனன்ட். ஸோ ரெசனன்ட்டுக்கும் நான் ரெசனன்ட்டுக்கும் எப்படி நம்ம வித்தியாசப்படுத்துறது அப்படின்னா, ஒரு காலி அட்டைப்பெட்டியை தட்டினா என்ன சத்தம் கேட்கும்? ஊரெல்லாம் தண்ணி பேரலில் தண்ணி இருக்கா இல்லையான்னு எப்படி தட்டி பார்ப்பாங்க? தண்ணி இல்லைன்னா மேலே டொங்கு டொங்குன்னு கேட்கும், தண்ணி இருந்ததுன்னா தொப்பு தொப்புன்னு கேட்கும். அதுதான்
தண்ணி இல்லாத பகுதி, காற்றுள்ள பகுதியை ரெசனன்ட்னு சொல்றோம். காற்றுள்ள பகுதியை ரெசனன்ட்னு சொல்றோம். காற்று இல்லாத பகுதி, நீரோ ஒரு திடத்தன்மையோ நீர் தன்மையோ கொண்டதை வந்து நான் ரெசனன்ட் அப்படின்னு சொல்றோம். பர்கஷன் முடிஞ்ச உடனே ஆஸ்கல்டேஷன். ஆஸ்கல்டேஷன்னா என்னன்னா ஸ்டெத்தஸ்கோப்ல வச்சு பார்க்குறது. ஸோ ஸ்டெத்தஸ்கோப்பை எங்கெல்லாம் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் எந்த பகுதியும் பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. எல்லா பகுதியும் நிறைய பேர் ஸ்டெத்தஸ்கோப்னா நெஞ்சில் வச்சு தான் பார்க்கணும், முதுகில் வச்சு தான் பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. பிபி கப்பு கையில் வச்சு கட்டலாம். தைராய்டு கட்டியில் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு கழுத்தில் யூஸ் பண்ணலாம். இல்லை வயிற்றில் வந்து குடலோட சத்தங்கள் பபுள் சவுண்ட்ஸ் கேட்குதா இருக்கிறதுக்கு ஸ்டெத்தஸ்கோப்பை யூஸ் பண்ணலாம். ஸ்டெத்தஸ்கோப்பை யூஸ் பண்ணால் என்ன தெரியும் அப்படின்னா அந்த இடத்துல காற்று, அந்த இடத்துல குடலோட சத்தங்கள். இப்போ நுரையீரல்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய நுரையீரல்ல என்ன சத்தம் கேட்கும்? NVBS, நார்மல் வெசிகுலர் பிரெத் சவுண்ட்ஸ். அதாவது சாதாரணமா காத்து உள்ள போயிட்டு வெளியே வருது, அந்த மாதிரி கேக்குது. அதுவே உள்ள நீர் கோத்து இருந்ததுன்னா என்ன கேட்கும்? ரேல்ஸ், வாழைத்தாறு நொறுக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அதுலயே வந்து சளி அடைச்சிருந்ததுன்னா ராங்கைனா விசில் சத்தம் கேட்கும். ஸோ இது வந்து நுரையீரல்ல கேட்கக்கூடிய சத்தங்கள். அதுக்கப்புறம் இதயத்துல கேட்கக்கூடிய சத்தங்கள் வந்து என்னன்னு கேட்கும்? லப் டப். லப் வந்து ஆரிக்கல்ல இருந்து வென்ட்ரிக்கிளுக்கு போற ரத்தம், அந்த அறைகளுடைய கதவுகள் மூடுற சத்தம் தான் லப்பு. டப்பு வந்து வென்ட்ரிக்கல்ல இருந்து அயோட்டாவும் பல்மனரி ஆர்டரிக்கு போற இடத்துல வால்வு மூடுற சத்தம் பேர் தான் டப்பு. ஸோ 2 கதவுகள் மூடும். ஏன் கதவுகள் மூடும்னா, இப்போ நீங்க எத்தனை பேர் திருப்பதி போயிருக்கீங்க? நம்ம போயிருக்கோமா? ஒரு அறையில இருந்து இன்னொரு அறை திறக்கும்போது ஒரு அறையை திறப்பாங்க, ஒரு அறையை மூடுவாங்க. அப்பதான் அந்த அறையில வந்தவங்களாம் வந்து சேருவாங்க, இந்த அறையில இருக்கிறவங்க உள்ள போவாங்க. ஸோ லப்புல ஆரிக்கல்ல இருந்து வென்ட்ரிக்கல்ல இருக்க அறை மூடுச்சுன்னா ஆரிக்கலோட ரத்தம் வென்ட்ரிக்கலுக்கு வராது. ஸோ வென்ட்ரிக்கல் நிரம்பிடும். ஸோ டப்புல அது நம்ம இதயத்தோட படம் பார்த்தா தான் புரியும். இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதயத்தோட சத்தம் எல்லாருக்கும் தெரியும், லப்டப் அப்படின்னு கேட்கும். அதுக்கப்புறம் வயிறு பகுதியில் என்ன கேட்கும்? ஒரு மாதிரி குடலோட அசைவுகள் நமக்கே சில சமயம் கேட்கலனாலும் நம்ம உணர முடியும். போகும். சில சமயம் பசிக்கிற நேரம், கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இப்போ காலையில் சாப்பிடாம வந்திருப்பீங்க, அப்போ என்ன ஆகும்? அப்படியே வந்து டப், அது உங்களால் உணர முடியும். மருத்துவரால் எப்படி நம்ம கேட்க முடியும்னா, ஸ்டெத்தஸ்கோப் வச்சிங்கன்னா பவல் சவுண்ட்ஸ், குடலுடைய அசைவுகளுடைய சத்தங்களை நாம கேட்கலாம். ஸோ இதுதான் ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்க அப்ரோச் பண்ணும்போது இந்த மாதிரி மெத்தட்ல தான் நம்ம அப்ரோச் பண்ணணும். ஒரு பேஷண்ட் வருவாங்க, ஹிஸ்டரி எடுக்கணும், கம்ப்ளைண்ட்ஸ். இதுல டைம் ஃப்ரேம் அப்படின்னு இருக்கு. டைம், கால அளவீடு ரொம்ப முக்கியம். இப்போ பேஷண்ட் சாதாரண ஒரு சளி இருமலுக்கு வராங்க அப்படின்னா டைம் ஃப்ரேமை சுருக்கலாம், ஈஸியா சுருக்கலாம். அவங்கள்ட்ட போயிட்டு உங்க தாத்தாக்கு சுகர் இருக்கா, உங்க பாட்டிக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாதுன்னு கிடையாது, பட் சுருக்கமா கேட்க தெரியணும். பட் நாள்பட்ட தொந்தரவு இருக்கு. அப்போ நாள்பட்ட தொந்தரவு, சிறிது கால தொந்தரவை நம்ம 2ஆ பிரிச்சுக்கலாம். அதுக்கு பேர் வந்து அக்யூட், கிரானிக். சோ குறுகிய காலத்தினுடைய ஒரு உபாதை, குறுகிய காலத்துடைய உபாதை, இது நாள்பட்ட உபாதை. குறுகிய கால உபாதை, இது நாள்பட்ட உபாதை. அப்போ அக்யூட் பேஷண்ட்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது ஆடி அசைஞ்சு அப்படி வரக்கூடாது. ஸோ நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கேஷுவல் கான்வர்சேஷன் பண்றதெல்லாம் தவிர்த்துக்கணும். அப்போ வந்து நம்ம நோயாளி பத்தியே நம்ம தொடர்ந்து நம்ம செயல்பட்டு இருக்கணும். அவங்கள பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். இப்போ பிளாட் ஃபுல்லா இருக்கு, யூரின் போலன்னு பேஷண்ட் ஹோம் விசிட் போறீங்க, பெட்டில் துடிக்கிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்க எப்போ பிறந்தீங்க, சைவமா அசைவமா, நீங்க வந்து ஸ்மோக்கிங் இருக்கா, பான்பராக் சாப்பிடுவீங்களா,
உங்க அப்பாவுக்கு சுகர் இருக்காமா, அவர் வந்து குதிக்கும் போது ஃபர்ஸ்ட் சில அக்யூட் சிம்டம்ஸ் இருந்தால் அதை ரிலீவ் பண்ணணும். அதனால ஃபீவர்ல வந்தாங்கன்னா பேஷண்ட்டு நம்ம பேராசிட்டமாலும் சிபிஎம் அவில் இன்ஜெக்ஷனை நம்ம கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம், ஏன்னா அதில் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அது ஒன்றும் ஆன்டிபயோட்டிக் கிடையாது, அது ஒன்றும் ஸ்டீராய்டு கிடையாது. இருக்கிற ஜுரத்தை முதல்ல குறைக்கும், அப்புறம் பேஷண்ட் கொஞ்சம் ஃப்ரீ ஆவாங்க. இல்லாட்டி அது வரைக்கும் என்ன ஆவாங்க, பேஷண்ட்டு குளிரில் இருப்பாங்க. ஸோ இதை மொத்தமையும் பார்க்குறது என்னென்ன பாயிண்ட் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஹிஸ்ட்ரி 1, complaints 2, inspection, examination, percussion தட்டி பார்த்தல், auscultation. இதுதான் எந்த பேஷண்டோட ஒரு ஃப்ளோ சார்ட்டா இருக்கணும். ஓகேவா? ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ பேஷண்டோட ஹிஸ்டரி தெரியறதுக்கு நமக்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். இப்போ உதாரணம், ஒரு காலேஜுக்கு போறீங்க, பாய்ஸ் காலேஜ் இருக்குது, கேர்ள்ஸ் காலேஜ் இருக்குது, பாய்ஸும் கேர்ள்ஸும் கலந்த காலேஜ் இருக்குது, கோ எஜுகேஷன் சொல்கிறோம். முதல் நாள் நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், அன்றைக்கி நம்ம வேறு ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு போகிறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 4 நாள் வாழை சுருட்டிகிட்டு இருப்போமா இல்லையா? அப்புறம் வாழை என்ன பண்ணுவோம், லேசாக, இப்போ புதுசாக வந்திருக்கீங்க, என்னென்னா இந்த 4 பேரும் அந்த 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வாழை மொத்தம் சுருட்டி டைட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து அவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு எப்படி தெரியும், கால அளவீடுல தான் தெரியும். காலம் போக போக அதுதான் என்ன சொல்றாங்க, காலம் பதில் சொல்லும். காலம் பதில் சொல்லுமா சொல்லாதா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க, எல்லாம் வாழை சுருட்டி இருக்கீங்க. அப்போ நமக்கு என்ன வேணும்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ல பேஷண்ட் கிட்ட கேட்கும்போது இங்க வாழை சுருட்டவும் கூடாது, நீட்டவும் கூடாது. வாழை சாதாரணமா நம்ம வைக்கணும், குதிரை வாழை எப்படி இருக்குது அந்த மாதிரி நம்ம வைக்கணும். ஸோ பேஷண்ட் கிட்ட கம்யூனிகேஷன் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போதான் நம்ம கம்யூனிகேஷன் பண்றதுக்கு இப்போதானே வந்தாங்க, ஒரு 4 நாள் ஆகட்டும், நம்ம அவங்கள்ட்ட மெல்ல பேசலாம். நம்ம ஊர் பக்கமா என்னன்னு பார்ப்போம், அவங்க ஊர் பக்கமா நம்ம ஊர் பக்கமா பக்கத்துல இருந்தா கொஞ்சம் நல்லா பேச்சு கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு விருந்தோம்பலாம் உட்கார வச்சு இறைய வச்சு சோறு போட போறதில்ல, வரவேற்பு தன்மை நல்லா இருக்கணும். வரவேற்பு தன்மை அப்படின்னா சில பெட்ரோல் பங்க், சில செல்போன் கடையெல்லாம் பண்ணாங்க, வணக்கம் கூப்பிடுவாங்களே, அது கிடையாது. வணக்கம்லாம் சொல்லிக்கலாம், ஆனா உங்களுக்காக நாங்க இங்க இருக்கோம், உங்களோட உபாதைகளை கேட்க நாங்க இருக்கோம். அதுக்கு வழியும் தேவையில்லை, வாங்க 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 வாங்க. ஒரு கல்யாணத்துல போய் கூப்பிட்ட மாதிரியும் கூப்பிட தேவையில்ல. நம்ம வந்து அவங்க ரிசீவ் பண்ணி அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் கேட்க மாதிரி நம்ம குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். அவங்க சொன்னாதான் நம்ம செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்ப அதுக்கு பேர் என்ன, ப்ரோ ஆக்டிவ்னஸ். ப்ரோ ஆக்டிவ்னஸ் அப்படின்னா, ஆக்டிவ்னா என்ன, சுறுசுறுப்பா இருக்கிறது. ப்ரோ ஆக்டிவ்னா என்ன, பயங்கர சுறுசுறுப்பா இருக்கிறது. ஸோ ப்ரோ ஆக்டிவ்னஸ் என்ன, பயங்கர தானாகவே முன் வந்து செயல்படுதல். ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இவங்க சொல்லி அவங்க கூப்பிட்டு கீழே இவங்க இருக்காங்களா வந்து நீங்க பாப்பீங்களா அந்த மாதிரிலாம் இல்லாம தானாக முன் வருதல் இருக்கணும். ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, நம்மளை யாராவது சொல்லுவாங்களா நம்ம போய் பார்க்கலாமா அப்படின்னு இருக்கக்கூடாது, கையை கட்டிக்கிட்டு நம்ம வந்து தானாக முன் வந்து நம்ம சொல்லணும். ஸோ ஒரு ஹிஸ்ட்ரி டேக்கிங்க்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. சில பேர் லொடலுடன் பேசிட்டு இருந்தாலும் என்ன பேசணும் அப்படிங்கிறதும் தெரியும். சில பேர் அரை மணி நேரமா பேசிட்டு இருப்பாங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. எதுக்காக பேசுனாங்க, யாருக்காக பேசுனாங்க, இவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னு சில நேரம் புரியாது. அந்த மாதிரி லொடலுடன் இல்லாம குறிப்பா நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இப்போ கிளாஸோட கடைசி பகுதியில் பார்க்க போறோம். ஸோ இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ஸ், இன்ஸ்பெக்ஷன், எக்ஸாமினேஷன், பர்கஷன், ஆஸ்கல்டேஷன் இது தெரியறதுக்கு நமக்கு என்னென்னலாம் தெரியணும் அப்படின்னா, நமக்கு நல்ல அனாட்டமி தெரியணும். உடலுடைய பாகங்கள் எங்கெங்க இருக்கு, எந்தெந்த பகுதியில் இருக்குன்னு தெரியணும். நமக்கு நல்ல பிசியாலஜி, அதோடைய செயல்திறன், அது எப்படி இயங்குது, ஒரு நுரையீரல் எப்படி இயங்குது, ஒரு மூலப்பகுதி எப்படி இயங்குது, இதயம் எப்படி இயங்குது நமக்கு தெரியணும். அடுத்து நமக்கு வந்து பெத்தாலஜி, அதுல நோய்வாய்ப்பட்டா அந்த பகுதி என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கப்புறம் பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு உறுப்பு நல்லா செயல்பட்டா ரத்தத்துல சில அளவீடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியணும்.
அது நோய் மாறுபட்ட நிலையில இருந்தா அதோட ரத்த அளவீடுகள் எப்படி இருக்கு நமக்கு தெரியணும். நீங்க படிக்கட்டு போற வழியில நீங்க நேற்றே உங்களுக்கு சொன்ன நார்மல் வேல்யூஸ் இருக்குது. ஸோ ஜென்ரலா பெண்கள் எப்படி நடக்கணுமா, அச்சம் மடம் நாணம் கீழே பார்த்தபடி நடக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, பாரதியார் சொன்னாரா இல்லையா? ஒரு ரொம்ப ஒரு வெட்கத்தன்மை இருக்கணும். அதான் நீங்க கீழே பார்க்கும்போது நீங்க கீழே பார்த்துட்டே போவீங்கன்றதுனால தான் படிக்கட்டுல பேர் எழுதியிருக்கோம். பாய்ஸும் நீங்க வேற யாரையும் பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், படிக்கட்டுல வேல்யூஸ் எழுதியிருக்கோம். நீங்க பார்த்துக்கிட்டே வரும்போது உங்களை பார்த்துக்கிட்டே நீங்க இறங்கலாம். என்ன இருக்கு உங்க முன்னாடி இறங்கும்போது? கண்ணாடி இருக்கு. நீங்க கீழே இறங்கும் போது நீங்க ட்ரெஸ்டா இருக்கீங்களா, நீங்க க்ரூம்டா இருக்கீங்களா, பொட்டெல்லாம் கரெக்டா வச்சிருக்கா, அதுக்காக ஓவர் மேக்கப் பண்ணக்கூடாது. நம்ம லிமிட்டடா நம்ம நார்மல் கெட்டப்ல நம்ம வரணும். ஸோ பயோகெமிஸ்ட்ரி அங்க இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு மெடிசன், ஒரு நோயினுடைய தன்மை எப்படி இருக்கும், பார்மகாலஜி, லாஸ்டா கொஞ்சம் ஃபாரன்சிக் மெடிசன். எப்பவுமே ஃபாரன்சிக் மெடிசனுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், சரியா? ஸோ இது வந்து வரப்போற கிளாஸஸ்ல பார்க்கலாம். இன்னைக்கு கிளாஸோட கடைசி பகுதிக்கு வந்துடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்கிறதுனால ரொம்ப நேரம் உட்கார்ந்தா உங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ இன்னைக்கு ஹிஸ்டரி டேக்கிங்ல என்னென்ன பார்க்கலாம். சிஸ்டர் நீங்க ஹிஸ்டரி டேக்கிங் சொல்றீங்களா? எஸ் சொல்லுங்க. நீங்க சொல்ல நான் எழுதிட்டு இருக்கேன். பேஷண்டோட ஃபர்ஸ்ட் என்ன கேட்கணும், நேம் கேட்கணும், ஃபுல் நேம் கேட்கணும், இனிஷியலோட கேட்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதோ ஒரு படத்துல வந்து இந்த ஒரு அம்மா பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அப்புறம் 2 ரிப்போர்ட் வரும், மாறி வந்துடும், இதுக்கு அம்மா இவ்வளவு குதிச்சேன்னு சொல்லி ரிப்போர்ட் மாற்றி கொடுத்துருவாங்க. பார்த்தா என்ன எதுல மாறும், இனிஷியல்ல மாறும். ஸோ பேஷண்டோட ஃபுல் நேம் இனிஷியல்ல இருக்கணும். முடிஞ்சதுன்னா சன் ஆஃப், அதாவது பசங்களா இருந்தாங்கன்னா சன் ஆஃப் இந்த அம்மாவோட பேர் எழுதலாம். இல்ல ஒரு லேடிஸா இருந்தாங்கன்னா வைஃப் ஆஃப், ஜென்ஸா இருந்தா ஹஸ்பண்ட் ஆஃப், அவங்களுடைய துணைவியார் பேரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா முற்றிலும் மாறாது. ஓகேவா? நேம், ஃபுல் நேம் வித் இனிஷியல். அப்புறம் என்ன கேட்கணும், ஏஜ், செக்ஸ், பாலினம். ஒரு உதாரணம் 40 வயசு ஒரு ஆண், 40 இயர்ஸ் மேல் அப்படின்னு இருக்கலாம். இப்போ பேர் வந்து சும்மா ஒரு உதாரணம் நம்ம வைக்கணும். மேரிட்டல் ஸ்டேட்டஸ், மேரிடா அன்மேரிடா. அப்புறம் எத்தனை குழந்தைகள், அது ஆர்டரா கேட்கணும். மொத்தம் 3 குழந்தைன்னு சொல்றாங்கன்னா முதல் குழந்தை என்ன குழந்தையா இருக்கலாம், பெண் குழந்தையா இருக்கலாம். அடுத்து ஆண், அப்புறம் அப்படியா இருக்கலாம். ஸோ பெண்ணுக்கு இப்படியும் ஆணுக்கு அப்படியும் போடலாம். 3மே சுகப்பிரசவமா, டிஃபரன்ஸ். ஒரு குழந்தைக்கும் ஒரு குழந்தைக்கு இடைவெளி எவ்வளோ இருக்கும். முதல் குழந்தைக்கு 2வது குழந்தைக்கு ஒரு 3 வருஷம் இருக்கும். கடைசி குழந்தை அவங்களோட எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட பிறந்துருக்கலாம். அப்படி இல்லையா சில ஃபேமிலியில. ஸோ அந்த மாதிரி டிஃபரன்ஸ் கேட்கணும். அதுக்கப்புறம் அவங்க குழந்தைங்க வந்து எந்த மோட்ல பிறந்தாங்க, நார்மல் டெலிவரியா இல்லை ஆப்ரேஷன், பெரிய ஆப்ரேஷன். நார்மல் டெலிவரினா ஃபுல் டேர்ம் நார்மல் டெலிவரி. LSCSனா லோவர் செக்மெண்ட் சிசேரியன் செக்ஷன், லோவர் செக்மெண்ட் சிசேரியன் செக்ஷன். அல்லது ஆயுத கேஸ்னு சொல்றாங்க இல்லையா, ஃபோர்செப்ஸ், அந்த இது வச்சு எடுக்கிறது ஃபோர்செப்ஸ், அதுவான்னு தெரியணும். சில சமயம் வேக்யூம்னா அந்த பம்ப் மாதிரி வச்சு தலையை போட்டு முடிஞ்சு எடுப்பாங்க. ஸோ ஏன் இது இம்பார்ட்டன்ட்ங்கிறது பிறகு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சிஸ்டர் என்ன கேட்கணும், ஒர்க் பண்றாங்க என்ன ஒர்க், அவங்களுடைய ஆக்குபேஷன், பத்தி கேட்கணும். அப்புறம் வீட்டுக்கார் இருக்காரான்னு கேட்கக்கூடாது. பாசிட்டிவா வீட்டுக்கார் என்ன செய்யறாரு அவங்க சொல்லுவாங்க. வீட்டுக்கார் காலமாயிட்டாருங்க, காலமாய் 10 வருஷம் ஆகுது. உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்களா, உங்களுக்கு வீட்டுக்கார் இருக்கிறாங்களா, உங்களுக்கு மனைவி இருக்காங்களா அப்படி கேட்கக்கூடாது. உங்க மனைவி என்ன செய்யறாங்க அவங்க சொல்லுவாங்க, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, இல்லை அவங்க கழனியிலே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்க காலமாய் 10 வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இருக்காங்களான்னு கேட்கக்கூடாது, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டாலே அவங்க இருக்காங்களா இல்லையா, அவங்க என்ன செய்யறாங்கன்றதுக்கு எல்லா பதிலும் ஒரே கேள்வியில நமக்கு கிடைச்சிடும். அப்புறம் அடுத்து டயட் வந்து அவங்க என்ன சாப்பிட்றாங்க, வெஜிடேரியனான்னு கேட்கணும் ஃபர்ஸ்ட். சைவம் அதாவது அசைவ உணவுகள் தவிர்த்து இருக்காங்களா. மிக்சட் டயட்னா சைவமும் அசைவம்
கலந்து இருக்காங்களா அப்படிங்கறத நம்ம கேட்டுக்கணும். டயட்ல மிக்ஸட் டயட். அப்புறம் எக்ஸசைஸ் பண்றாங்க, உடற்பயிற்சி அப்படி பண்றாங்கன்னா என்ன? நாளையில இருந்து கூட கிளாஸ் வரது கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா நீங்க உட்காந்து உங்களுக்கு யோகா டீச் பண்ணுங்க. டெய்லி வரதுக்கு லேட் பண்ண மாட்டேன், பட் இருந்தாலும் நீங்க கொஞ்சம் ப்ராம்ப்டா பண்ணலாம் 10 மினிட்ஸ். அப்புறம் மாதவிடாய் மென்ஸ்ட்ரல் சைக்கிள். மென்ஸ்ட்ரல் சைக்கிள் பத்தி கேட்கணும். ஃபர்ஸ்ட் ரெகுலரா இர்ரெகுலரான்னு கேட்டுக்கணும். ரெகுலரா ரெகுலர் டிக் பண்ணலாம். இர்ரெகுலர் அப்படின்னா நம்ம கேட்டுக்கணும். அவங்க சொல்லுவாங்க ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை வரும், வந்தாக்கா ஒரு 2 நாள் தான் இருக்கும், இல்ல வந்தா 10 நாள் ஃப்ளோ இருக்கும், ஆனா எப்போ வரும்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் மென்ஸ்ட்ரல் சைக்கிள். அதுக்கப்புறம் யூரின். யூரின்ல என்னென்னலாம் இருக்கலாம்? நார்மலா இருக்கலாம், அர்ஜென்ட்டா இருக்கலாம், இல்ல ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ். அர்ஜென்ட் கான்டினன்ஸ்னா சில பேர் வயசானவங்க பாத்ரூம் போறதுக்கு முன்னே காலோட ஒண்ணு போயிடுவாங்க, பாட்டிங்கலாம் போறாங்களா இல்லையா சில ஊர்ல. ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ்னா சில பேர் தும்மும் போது இருமும் போது சிறுநீர் கழிஞ்சிடும். ஸோ அதுக்கு பேர் ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ். இருக்காங்கன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் பவுல், மலம் நார்மலா போறாங்களா, கான்ஸ்டிபேஷனா இல்லாட்டி ஃப்ரீக்வெண்டா போறாங்களா, டயரியா. அப்புறம் ஸ்லீப். ஸ்லீப், யூரின் மோஷன், டயட், ஸ்லீப். நார்மலா தூங்குறாங்களா, லேக் தூங்குறதே இல்லையா, எக்ஸஸ் அதிகமா. சில பசங்க கிளாஸ்லயும் தூங்குவாங்க, ரூம்லயும் தூங்குவாங்க இல்லையா, எங்க இருந்தாலும் தூக்கமா உங்களுக்கு வரும். சரியா? அப்புறம் ஃபேமிலி ஹிஸ்டரி, குடும்ப வரலாறு. ஏற்கனவே அவங்க வீட்டில் அப்பா அம்மாவுக்கு சுகர், பிபியோ, புற்றுநோயோ அது மாதிரி ஏதாவது இருந்ததா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் சர்ஜிக்கல் ஹிஸ்டரியா, சர்ஜிக்கல் ஹிஸ்டரியில அவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதா? என்ன காமனாக இருந்த அறுவை சிகிச்சை? அப்பெண்டிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, கேட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க, கேட்ராக்ட்னா புரை உரித்தல், அப்புறம் ஹெர்னியா பண்ணியிருப்பாங்க, அப்புறம் ஹிஸ்டெக்டமி. ஹிஸ்டெக்டமி அப்படின்னா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் பிடிசிஏ ஸ்டென்ட் வச்சிருப்பாங்க ஹார்ட்டுக்கு, அப்புறம் பைபாஸ் பண்ணியிருப்பாங்க. இதயத்துக்கு கால்ல இருந்து சிரை எடுத்து இதயத்துல தமனிக்கு மாற்றி விடுவாங்க. கால்ல இருக்கிற சிரை, கால்ல தமனி எடுக்கிறது, கால்ல இருக்கிற சிரை எடுத்து மேல இருக்கிற தமனிக்கு மாற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் மெடிக்கல் ஹிஸ்டரி, அவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது சுகர், டைப் 2 DM இருக்கா, ஹைப்பர் டென்ஷன், சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன் இருக்கா, டிவி இருக்கா, ஆஸ்துமா இருக்கா, ஃபிட்ஸ், எபிலெப்சி இருக்கா, அந்த மாதிரி நாம தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் பாயிண்ட் ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜி. ஃபுட் அலர்ஜி, ட்ரக் அலர்ஜி. ஏதாவது உணவு ஒத்துக்காம இருக்குமா? உணவு உங்களுக்கு ஏதாவது ஒத்துக்காம இருக்குதா? உணவு வந்து சில பேர் சொல்லுவாங்க இறால் ஒத்துக்காது, கத்திரிக்காய் ஒத்துக்காது, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு ஒத்துக்காது, சாப்பிட்டா உடம்பெல்லாம் தண்டு தண்டா வந்துடும், அரி போடுவோம் அப்படின்வாங்க. சில பேர் ட்ரக் அலர்ஜி, எனக்கு வந்து பெனிசிலின் ஒத்துக்காது, எனக்கு வந்து இந்த ஓவிலான் ஒத்துக்காது, வலி மாத்திரைகள் ஒத்துக்காது, ஹைடோஸ் ஒத்துக்காது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டு எழுதணும். அப்புறம் வேற என்ன? முக்கியமான பாயிண்ட், நம்ம ஒரு முக்கியமான பாயிண்ட் ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்கள். சரி, ரெண்டே ஹேபிட் தான் சொல்லுவாங்க. ஒன்று வந்து நிக்கோட்டின். நிக்கோட்டின்னா புகையிலை. இன்னொன்று வந்து எத்தனால். எத்தனால்னா மது. புகையிலையை பல விதத்துல பயன்படுத்துறாங்க. ஒன்று அரைச்சு வாயில அடைக்கிறது, இந்த ஆன்ஸ் அந்த மாதிரி சொல்றாங்க. புகையிலையை ஊதுறது, பீடி, சிகரெட். ஹான்ஸா இருந்ததுன்னா ஒரு பேக்கெட் எத்தனை நாளைக்கு வருதுன்னு கேட்கணும். பொதுவாக ஹான்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஹான்ஸு, கூலிப்ஸு அந்த மாதிரி. இது புகையிலையோட படங்கள்லாம் கேட்டில் மாட்டியிருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதில் அது ஒரு பேக்கெட் வாங்கினா சில பேர் சொல்லுவாங்க 1 பேக்கெட் பர் டே, ஒரு நாள் வாங்கினாலே கரெக்டாக இருக்கும். இல்லை சில பேர் சொல்லுவாங்க ஒரு பேக்கெட் வாங்கினா
3 நாளைக்கு வரும், 1 பாக்கெட் per 3 days சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆல்கஹால் அது வந்து எத்தனை வருடங்களான்னு கேட்டுக்கணும். 10 வருஷமா இருக்கு, 20 வருஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்கஹால் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு குவார்ட்டர்னா 180 ml, ஹாஃப்னா 360, ஒரு ஃபுல் அப்படின்னா 750 ml. அதை வந்து அவங்க டெய்லி சாப்பிட்றாங்களா இல்லை பகல் நேரத்துலேயே மது அருந்துறாங்கன்னா அது நிலை இன்னும் மோசமாக இருக்குன்னு அர்த்தம். காலையில் எந்திரிச்ச உடனே 3 மணி 4 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பி போவாங்க. ஊரில் இருக்கிற 99 இல்லை 100% பிரச்சனைக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. பல குடும்பங்கள் பிரியறதுக்கு, பல கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு என்ன ஆயிடுது, முதல்ல நைட் வந்து குடிப்பாங்க. அவங்களுக்கு சாதாரணமாக பேசுறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்காது. சாப்பிட்டு வந்து பேசுவாங்க, அப்போ நேரம் பேசுவாங்க, இன்னும் சாப்பிட்டு வந்து அப்புறம் அடிப்பாங்க. அப்புறம் வீடு வந்து தகராறில் போய் முடியும். பகல் நேரத்தில் பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, பொருளாதாரம் இழப்பீடு ஏற்படும். அந்த வீடு வந்து அதுக்கப்புறம் தாய் தான் வீட்டு வேலைக்கு 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்கு, நிறைய பேர் வந்து கழனிலேருந்து வேலை விட்டு சென்னைக்கு வந்து வீடு பெருக்கிற வேலைக்கெல்லாம் வந்துருக்குறாங்க. ஏன்னா முக்கியமான அதாவது உழவு தொழிலை விட்டுட்டு எந்த வேலைக்கு வராங்க, 10 பாத்திரத்தை. உழவு தொழிலை பற்றி திருக்குறள் என்ன சொல்லி இருக்குது, உலகத்திலேயே மிக மேன்மையான தொழில், மற்ற தொழில்கள் எல்லாமே அவங்க வந்து கை தொழுது தான் வாழணும் அப்படின்னு, மற்ற தொழில் செய்கிறவங்க எல்லாருமே இவங்கள தொழுது தான் வாழணும்னு சொல்றாங்க. வேற எந்த தொழிலையும் தொழ தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ குடும்ப சூழ்நிலை மதுவால என்ன பண்றாங்க, அந்த உழவு தொழிலை விட்டுட்டு எந்த தொழிலுக்கு வந்துடுறாங்க, பெருக்கிறது, துடைக்கிறது, கார் துடைக்கிறது, மரவாசல் வேலைக்கு வந்துடுறாங்க. ஸோ அந்த மதுவோட இது கேட்டுக்கணும். மது வந்து எவ்வளோ நாளாக சாப்பிட்றாங்க, ஹவு மெனி இயர்ஸ். சில பேர் சொல்லுவாங்க 10 வருஷமா சாப்பிட்றேன், 20 வருஷமா சாப்பிட்றேன். முக்கியமாக விட்டுட்டோம் ஹேபிட்ஸ். வேற ஏதாவது விட்டுட்டோமா? இல்லை இல்லையா. லாஸ்ட்டாக வந்து அதை யார் ஹிஸ்ட்ரி டேக்கிங் எடுத்தாங்க. ஸ்டாஃப்னஸ் அப்படின்னா இப்படி போடணும், ஜூனியர் ஸ்டாஃப்னஸ்னா முன்னாடி அப்படி போடணும், ட்ரைனிங் ஸ்டாஃப்னஸ்னா இந்த தடவை நம்ம என்ன பண்ணலாம், டிஆர்னு ஆட் பண்ணிக்கலாம். ட்ரைனிங் வந்திருக்கிறவங்க ட்ரைனிங் ஸ்டாஃப்னஸ் ஆட் பண்ணி உங்கள் நேமை ஃபுல் நேம் இனிஷியலோட எழுதணும். கிளியரா? இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அவங்களாலே வெரி குட். அவங்களுடைய பேரோட ஸ்பெல்லிங்கை அவங்களே தான் சொல்லணும். இப்போ உதாரணம், இப்போ உங்க பேர் என்ன சொன்னீங்க, லக்ஷ்மி. இப்போ லக்ஷ்மி நிறைய பேர் எழுதுவாங்க, LAKSHMI அப்படின்னு எழுதுவாங்க. சில பேர் LAXMIன்னு போடுவாங்க. சில பேர் லட்சுமி அப்படியே எழுதுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுடைய பேரை அவங்களுடைய வாயாலேயே சொல்லணும், கேட்க நம்ம எழுதணும். வேற ஏதாவது விட்டுருக்கேன் அதில்? ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹிஸ்ட்ரி டேக்கிங் தெரியல அப்படின்னா நம்ம மருத்துவ தொழிலுக்குள்ளேயே போக முடியாது. நம்ம அவங்ககிட்ட என்ன கேட்கணும், அப்புறம் தான் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே. அது நம்ம அடுத்ததுக்கு வரலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலாம், அடுத்து கம்ப்ளைண்ட் தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் 1 by 1 அனடமிக்குள்ள போவோம். ஸோ ஆஸ் இதில் வேறு எதுவும் பாயிண்ட்ஸ் மிஸ் பண்ணல இல்லையா? ஓகே, இதுக்கு அட்டெண்டன்ஸ் எடுக்கிறேன். சரி, இனியோட கிளாஸ் நிறைவு பெற்றது. நாளைக்கு நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னா, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்க போகிறோம், இன்ஸ்பெக்ஷன், எக்ஸாமினேஷன், பர்கஷன், ஆஸ்கல்டேஷனில் என்னென்னலாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம வந்து அனட்டமி, ஃபிசியாலஜி, பெத்தாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, மெடிசன், ஃபார்மகாலஜி வருவோம். தொடர்ந்து கிளாஸ் நடந்தா ஓகேவா? தேங்க்யூ. ஹாவ் அ நைஸ் டே.